Hi friends, this is Nivita. இந்த வீடியோவில் லோகோமோட்டர் டிசபிலிட்டி அப்படின்னா என்ன, அதோட மீனிங் என்ன, நேச்சர் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலி லோகோமோட்டர் டிசபிலிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு B.Edல செகண்ட் இயரில் வரும். இன்க்ளூசிவ் எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில் வரும். ஓகேவா? ஃபஸ்ட்டு லோகோமோட்டர் டிசபிலிட்டி அப்படிங்கிறது என்னென்னா, ரெஸ்ட்ரிக்ஷன் இந்த மூமெண்ட் ஆஃப் த லிப்ஸ், கால் எல்லாமே அந்த மூமெண்ட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்படுறது தான் லிம்ஸ்னால் கை கால்கள். ஓகேவா? ஸோ அதில் ஏதோ ஒரு தடை ஏற்பட்டது, அதோட மூமெண்ட்டில் தடை ஏற்பட்டது அப்படின்னா அதை தான் லோகோமோட்டர் டிசபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ட்ரிக்டாக சொல்லணும் அப்படின்னா அவங்களால ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஓகேவா? டிசபிலிட்டி இன் லெக் அப்படின்றது சொல்லலாம். பட் இன் ஜென்ரலாகவே இட் இஸ் டேக்கன் அஸ் டிசபிலிட்டி ரிலேட்டட் வித், ஸோ அதில் டிசபிலிட்டினா இயலாமை அப்படின்றது அர்த்தம். போன்ஸு, ஜாயின்ட்ஸு, மசில்ஸு. ஸோ போன்ஸ்னால் எலும்பு தெரியும், மசில்ஸ்னால் சதை தெரியும், ஜாயின்ட்ஸ்னால் அந்த ரெண்டு எலும்பும் சேரும்ல, அந்த இடம் தான் ஜாயின்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் ஏதோ ஒரு டிசபிலிட்டி ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் அதை தான் லோகோமோட்டர் டிசபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பர்சனோட மூமெண்ட்டில் சில ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்தும். லைக் வாக்கிங்காக இருக்கட்டும், எதையோ ஒன்றத்தை பிக் பண்ணணும், ஏதோ ஒன்றத்தை ஹோல்டு பண்ணணும் ஹேண்டில் அப்படின்னா அதில் ப்ராப்ளம் ஏற்படலாம். இந்த டேர்ம் லோகோமோட்டர் அப்படிங்கிறது லாட்டின் வேர்ட்லேருந்து வந்திருக்கு. லோகோ அப்படின்னாலே ஃப்ரம் அ பிளேஸ்னு அர்த்தம். மோட்டிவ்ஸ் அப்படின்னாலே போகிறதுன்னு அர்த்தம். ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது. ஓகே, ஸோ லோகோமோஷன் அப்படிங்கிறது மூமெண்ட் ஃப்ரம் ஒன் பிளேஸ் டு அனதர் அப்படின்னு வரும். இப்போ லோகோமோட்டர் டிசபிலிட்டி அப்படிங்கிறது மொபிலிட்டி டிசபிலிட்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மொபிலிட்டி அப்படிங்கிறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதா நம்ம மொபிலிட்டின்னு சொல்லுவோம். ஸோ அதில் ஒரு இயலாமை இருக்குல்ல, அதுதான் லோகோமோட்டர் டிசபிலிட்டி அப்படின்னு சொல்கிறது. இட் மீன்ஸ் இது என்ன அர்த்தம்னா, போன்ஸில் ஏதோ ஒரு டிசபிலிட்டி, ஜாயிண்ட் மசில்ஸில் ஏதோ ஒரு டிசபிலிட்டி, அதனால் சப்ஸ்டேன்ஷியல் ரெடக்ஷன் ஆஃப் த மூமெண்ட் ஆஃப் த லிம்ஸ். சப்ஸ்டேன்ஷியல்னால் கணிசமாக, ஓகேவா, கணிசமாக அந்த மூமெண்ட் ஆஃப் த லிம்ஸோ அல்லது இந்த மாதிரி ஏதோ ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் ஏற்படுறத தான் நம்ம லோகோமோட்டர் டிசபிலிட்டி அப்படிங்கிறத சொல்லுவோம். ஆக்சுவலி செரிப்ரல் பால்சி அப்படின்னு சொல்கிறது மூளையில் சில விஷயங்கள் ஏற்படுறதுனால அந்த மூமெண்ட்டை பாதிக்கப்படுறதா செரிப்ரல் பால்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இட் இஸ் ரெஃபர் டு அஸ் அ பர்சன் இன்எபிலிட்டி, பர்சனால் முடியல டு எக்ஸிக்யூட் டிஸ்டிங்டிவ் ஆக்டிவிட்டீஸ், லைக் வேறு ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருக்குல்ல, வித் மூமெண்ட் ஆஃப் செல்ஃப், தானே நகர்றதா இருக்கட்டும், அல்லது ஏதோ ஒரு ஆப்ஜெக்டை மேனிப்புலேட் பண்ணுறதா இருக்கட்டும். மேனிப்புலேஷன்னா கையாளுதல். ஓகேவா? ஸோ ஒரு ஆப்ஜெக்டை கையாளுதல் இருக்கட்டும், அதனால் அஃப்ளிக்ஷன், அவங்களுக்கு துன்பம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட மஸ்குலோஸ்கெலிட்டன்லையோ அல்லது நர்வஸ் சிஸ்டம்லையோ அவங்களுக்கு ஏதோ ஒரு பெயின் ஏற்படலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ லோகோமோட்டர் டிசபிலிட்டியில் சில டைப்ஸ் இருக்குது. ஓகேவா? என்ன அப்படின்னா மஸ்குலோஸ்கெலிட்டல். ஸோ அந்த மஸ்குலோஸ்கெலிட்டல்லே ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுனாலோ அல்லது கன்ஜெனிட்டல் மால்ஃபார்மேஷனாக அவங்க பிறக்கும் போதே சிலவங்களுக்கு கை கால்கள் எல்லாமே இதுவாக இருக்கும். ஸோ அதனாலும் கன்ஜென்ஷியல் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா பிறக்கும் போதே. ஓகேவா? சில ஆக்சிடென்ட்ஸ் மூலயமா இது வரலாம். அல்லது க்ளானிக் டிசபிலிட்டினா நாள்பட. ஓகேவா? லைக் போலியோ. ஸோ சில இம்யூனிட்டி அந்த இதெல்லாமே எடுத்துக்காமல் இருக்கிறதுனால போலியோ, ரிக்கெட்ஸ்னால் அந்த விட்டமின் டி குறைபாடுனால வருது. அதுக்கப்புறம் ஸ்பைனல் பைஃபிடா அப்படிங்கிறது. ஸோ லோகோமோட்டர் டிசபிலிட்டி அப்படிங்கிறது அந்த குழந்தைங்களால் ஒழுங்காக நடக்க முடியாமல் இருக்கிறது தான். ஸோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, இது போலியோனால் ஏற்படுறது. ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஸ்பைனல் பைஃபிடா அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு அந்த ஸ்கெலிட்டல் சிஸ்டம் இருக்குல்ல, ஸோ அது ஒழுங்காக டெவலப் ஆகாததுனால வருது. அடுத்தது பிறக்கும்போதே அவங்களோட ஹிப்போ, லிம்ஸோ ஏதோ ஒன்று டிஃபார்ம் ஆகியிருக்கிறது. டிஃபார்மிட்டிஸ் ஆஃப் ஸ்பைனல் கார்டு டிஃபார்மாக இருக்கிறது. ஓகேவா? டிஃபார்மாக இருக்கிறது. மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி அப்படிங்கிறது அடுத்தடுத்து வர நிறைய நோயின் மூலயமா அந்த மசில்ஸ் டீக்ரேட் ஆகிட்டே இருக்கிறதா மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த மசிலோட மாஸ் கம்மியாகிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ 2 இயர்ஸில் கரெக்டாக இருக்கிறாங்க, 8 இயர்ஸில் கொஞ்சம் இருக்காங்க, 15 இயர்ஸில் பார்த்திங்கன்னா அந்த டிஃபார்மேஷன் இருக்குல்ல, இதுதான் மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது ஆம்பியூட்டேஷனாக ஏதோ ஒரு காரணமாக ஒரு காலே எடுக்கிறது, இதெல்லாமே. ஸோ அந்த குழந்தைங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்களால எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. லைக் நம்ம சொன்ன உடனே அதை குவாடினேட்டாக போய் மோட்டர் கண்ட்ரோலோ குவாடினேஷனோ அவங்களுக்கு கொஞ்சம் புவராக இருக்கும். ஸோ அவங்களால அன்னேபிள் டு குவாடினேட் 2 ஆர் மோர் மசில்ஸை குவாடினேட் பண்ண முடியாது. ஏதோ ஒரு டாஸ்க்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வாக்ஸ் ஆக்வர்டாக கொஞ்சம் நடப்பாங்க. அண்ட் வித் லிம்ப் அவங்க எப்போவுமே அவங்க நடக்கும்போது பெயின் இருக்கிற மாதிரியே அவங்க சில சைன் இருக்கும். அவங்க ஃபிசிக்கலாக ஏதோ ஒன்று பண்ணும்போது எப்போவுமே லைக் ஷேக்கி ஃபேக்ஷனாக
ஸோ நடுங்கிற மாதிரியே இருப்பாங்க, அதுக்கப்புறம் அடிக்கடி அவங்க விழுந்துருவாங்க. ஸோ இதெல்லாமே அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ். ஓகே, அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, சில்ட்ரன் வித் லோகோமோட்டர் டிசபிலிட்டிஸ் அவங்களுக்கு நிறையா டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஸோ அதனால் அவங்களோட பாடி மூமெண்ட்ஸை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா, ஸோ இம்பேர்டுனா ரொம்ப வீக்காக இருப்பாங்க. லைக் அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்லேயா இருக்கட்டும், அவங்க ஸ்பீட்லேயா இருக்கட்டும், எண்டூரன்ஸ்னால் அவங்களோட திறமை. அது இம்பேர்ட்னா பலவீனமாக இருக்கிறது, கோஆர்டினேஷன்லேயா இருக்கட்டும். அடுத்தது மேனுவல் டெக்சிட்டி. என்டியூரன்ஸ்னால் நீடித்து இருக்கிறது. ஓகேவா, மேனுவல் டெக்சிட்டி அப்படின்னா தான் அந்த திறமை கம்மியாக இருக்கிறது. ஸோ இதனால் வந்து அவங்களுக்கு மெடிக்கல் அல்லது தெரப்பியூட்டிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ் வந்து தேவைப்படுது. ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து require attention for physical accessibility to the environment around. இப்போ வந்து அவங்களுக்கு சில அந்த கட்டை மாதிரி வச்சுட்டுலாம் நடப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஃபிசிக்கலாக அவங்களுக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுது. அவங்க வந்து ரீட் பண்ணுறதுக்கோ ரைட் பண்ணுறதுக்கோ அல்லது ஏதோ ஒரு நோட்டு எடுக்கணும் அப்படின்னாலோ, டெஸ்ட் எழுதணும் அப்படின்னாலோ, ஏதோ ஒன்றத்தை கம்ப்யூட் பண்ணணும், ஏதோ ஒரு குரூப் ப்ராஜெக்ட்லேயோ ஆக்டிவிட்டீஸ்லையோ ஃபிசிக்கலாக பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னாலும் அவங்களுக்கு அந்த ஒரு ஃபிசிக்கல் அக்சசிபிலிட்டி அப்படிங்கிறது தேவைப்படுது. இம்பேர்டாக அந்த பலவீனமாக இருக்கிறதுனால ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அண்ட் கண்ட்ரோல் ஆஃப் லிம்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கண்டினியூஸாக ஃபிசிக்கல் தெரப்பி, அதுக்கப்புறம் ஆக்குபேஷனல் தெரப்பி அப்படிங்கிறது தேவைப்படுது. ஆக்குபேஷனல் தெரப்பினா இந்த விரல்களுக்கு வந்து தெரப்பி கொடுக்குறது. ஓகேவா, ஃபிசிக்கல் தெரப்பினா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில எக்ஸசைசஸ் அதெல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாமே பண்ணுறது. ரெக்வயர் பிளான்டு இன்டர்வென்ஷன் ஆஃப் ஆப்டிமம் பெர்ஃபார்மன்ஸ் இந்த. ஸோ அவங்க ஏதோ ஒரு அகாடமிக் டாஸ்க்கோ ஏதோ ஒரு கிளாஸ் ரூம் ஆக்டிவிட்டீஸோ பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கணும். முதல்ல வந்து இங்கேருந்து இங்கே. ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் முன்னாடியே அவங்க வந்து பிளான் பண்ணால் அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த மொபிலிட்டி, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு அந்த அந்த ஒரு மொபிலிட்டி வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வீல் சேரு அல்லது வாக்கர் அல்லது க்ரட்சஸ் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் வந்து க்ரட்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிண்ட்ஸ் அப்படிங்கிறது தேவை. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ஸ்ப்ளிண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவங்க தன்னோட என்விரான்மெண்ட்டை அக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு நிறைய எய்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் டு மை சேனல். தேங்க்யூ.